டேஸ்ட் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 31 ஐட்டம் சொல்கிறது கேட்டு இருக்க கை பக்குவம் தான். ரொம்ப ஃபேமஸ் வந்து சூப்பு சில்லி சிக்கன். இவ்வளோ அருமையான டேஸ்ட் பொள்ளாச்சியில் பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. அதையெல்லாம் விரும்பி நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, தரமான பொருளாக இருக்கும் எல்லாமே. நாங்கள் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி ரெண்டுமே சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ரொம்பவே டெலிஷியஸாக இருக்குது. சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி இதில் வந்து சீரக சம்பாய அரிசி. வணக்கம் நண்பா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சம்பூர்ணா. பொள்ளாச்சியில் இருக்கிற சிக்கன் சம்பூர்ணா பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹைஜீனான ஒரு ஹோட்டல். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சூப் அண்ட் சில்லி சிக்கன், அதுக்கப்புறம் பிரியாணி, ஏகப்பட்ட ஐட்டங்கள், நான்வெஜ் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பார்சல் கட்டுறது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் ரேப்பரில் கட்ட மாட்டாங்க, பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கட்டுறாங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூட கவர்மெண்ட் அப்ரூவ்டு பிளாஸ்டிக் குவாலிட்டியில் தான் வந்து கண்டெய்னரில் வந்து பார்சல் கட்டதா சொன்னாங்க. நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் நல்ல ஒரு சிக்கன் மட்டன் உணவுனா கண்டிப்பாக சிக்கன் சம்பூர்ணா பொள்ளாச்சியில் சொல்லலாம். வாங்க போய் பார்க்கலாம் சிக்கன் சம்பூர்ணா அப்படின்னா ஸ்பெஷல். என் பேர் ரவிங்க, ரவி, பொள்ளாச்சி. நாங்கள் வந்து இங்கே சிக்கன் சம்பூர்ணா அப்படிங்கிற ஒரு கடை வந்து ஒரு 31 வருஷமாக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். 1991 21/6/1991 அந்த டயத்தில் வந்து நாங்கள் கடை ஆரம்பித்தோம். இன்னைக்கு வரைக்கும் 31 வருஷம் ஆச்சு. வாடிக்கையாளர் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எல்லாமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வர்றாங்க. நாங்கள் வந்து இங்கே எல்லாமே ஒரு நல்ல முறையாக சிக்கன் சூப், சில்லி சிக்கன் இந்த ஐட்டம் தான் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் போட்டோம். அப்புறம் லாலிபாப் சிக்கன், பெப்பர் சிக்கன், லெக் பீஸு, போன்லெஸ் சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம் ஆரம்ப காலத்துலேருந்து போட்டிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அந்த ஐட்டம், சிக்கன் கார்லிக்கு, சிக்கன் சிந்தாமணி, அப்புறம் வந்து உங்களுக்கு கிரில் சிக்கன், ஸ்பெஷலாக கிரில் சிக்கன் போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 31 ஐட்டம் போட்டிருக்கோம். மீன் ரோஸ்ட்டு, மீன் சில்லி, இடியாப்பம், மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே இடியாப்பம், சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்கிறோம். வேறு நாட்டுக்கோழி வறுவல், சிக்கன் வறுவல், ஆட்டுக்குடல் போட்டிருக்கிறோம். ஆட்டுக்கால் சூப்பு, சிக்கன் சூப்பு. நம்ம கடையில் வந்து சிக்கன் சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, சில்லி சிக்கன் ஐட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாடிக்கையாளர் வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு நல்ல முறையாக ஒரு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து நல்ல முறையாக நல்ல தரமான ஒரு பொருட்கள் கொண்டு கணபதி ஆயில், சக்தி மசாலா, அந்த மாதிரி பெல் பிராண்ட் மைதா, இப்படி வந்து நல்ல ஒரு தரமான பொருட்கள் தான் போட்டு நம்மளுடைய பிராய்லர் கடை வந்து பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் சொந்தமாக பிராய்லர் வந்து நாங்களே கட் பண்ணி எங்கள் கடையே இருக்குது பக்கத்தில், சம்பூர்ணா பிராய்லர்னு. அதுலேருந்து நாங்கள் ரெடி பண்ணி எல்லாமே போட்டு நம்ம மக்களுக்கு தரமான முறையில் நாங்கள் சேவையாட்டிகிட்டு இருக்கோம். சூப் ஐட்டம் வந்து எல்லாமே இயற்கையாக வந்து நம்ம சளி, இருமல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம அந்த சூப் ஐட்டம் வந்து ரொம்ப விசேஷமானது. இது எல்லாருமே சாப்பிடலாம். சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சூப் ஐட்டம் வந்து உடம்புக்கு வந்து நல்லது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்களுக்கு வெஜிடபிள் ஐட்டம் நிறைய வரும். ஐட்டங்கள் நிறையா வெஜிடபிள் ஐட்டம், தக்காளி, இந்த மாதிரி பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தலை, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நல்லா வருங்க. நல்லா போட்டு கூட வந்து எக்ஸ்ட்ரா அந்த சிக்கன் ஐட்டம், அந்த ஈரல் இதெல்லாம் போட்டு நம்ம ஸ்பெஷல் வந்து சிக்கன் சூப்பு தான் நம்ம கடையில் வந்து ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூந்தி ஒன்று போடுவோம். அந்த பூந்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதையெல்லாம் விரும்பி நிறைய வாங்கி சாப்பிடுவாங்க. அருணுங்க, பொள்ளாச்சிங்க. இது வெகுனால இங்கே வந்துட்டுருக்குறோம். ரொம்ப ஃபேமஸ் வந்து சூப்பு, சில்லி சிக்கன். இப்போ பிரியாணி எல்லாமே சாப்பிட ஐட்டம் ரொம்ப நல்லாயிருக்கு, வயிற்று கெடுக்காது, நல்லாயிருக்கு. டேஸ்ட் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சில்லி சிக்கன் ஒரே மாதிரி தான் இருக்கும். சூப், ஆட்டுக்கால் சூப் இதெல்லாம் நல்லாயிருக்கும். என் பேர் மனோஜ்குமார். நினைவு தெரிஞ்சிலேருந்து ஒரு 20 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த கடையில் சூப்பு, சில்லி என்னோட ஃபேவரட் மெயின். அதுக்காகவே வந்து ஒரு 20 வருஷமாக எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்தார். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கேன். மெயின் இங்கே வந்து சூப்பு, சில்லி ஃபேவரட் எல்லாத்துக்குமே. ஈவினிங் ஆச்சுன்னா சரி கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், பசங்களோட அப்படியே வந்துடுவோம். நல்லாயிருக்கும். சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும், அருமையான டேஸ்ட். பொள்ளாச்சியில் பொறுத்த வரைக்கும் சிக்கன் சூப், சில்லி அப்படின்னாலே இங்கே தான் சிக்கன் சம்பூர்ணா தான். வடிவேல் மெயின் மாஸ்டர். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எம்டி பிரியாணி, சில்லி சிக்கன் 65, லெக்கு, லாலிபாப், போன்லெஸ்ஸு, கிரில் சிக்கன். சொல்கிறது கேட்டு இருக்க கை பக்குவம் தான். ஒரே மாதிரி டேஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். டேஸ்ட் எப்போவுமே மாறாது, ஒரே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம் இது வரைக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, தரமான பொருளாக இருக்கும். எல்லாமே நல்ல ஹையஸ்டான பொருள். என் நேம் ஜமுனாங்க. நாங்கள் அவினாஷிலேருந்து வந்திருக்கோம். இங்கே ஆலியார் டேம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். நாங்கள் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெண்டுமே சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, ரொம்பவே டெலிஷியஸாக இருக்குது. குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே சாப்பிட்ற விதத்தில் காரம் எல்லாமே நல்லாயிருக்கு.
ரொம்பவே சூப்பருங்க. என் பேர் வந்து ஸ்ரீராம். நான் வந்து அவரோட சன். நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் 2:30க்கு மேலே வந்து சப்பாத்தி இருக்கும். ஈவினிங் வந்து 4 o'clock மேலே சிக்கன் சூப் இருக்கும். இடியாப்பம் இருக்கும். கிரில் சிக்கன் ஒரு 6 o'clock இருக்கும். அதுக்கப்புறம் 6 o'clock மேலே வந்து கார்லிக் சிக்கன் இருக்குது, சிந்தாமணி சிக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் சாப்ஸ் இருக்குது, கபாப் இருக்குது. அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆஃப்டர்நூன் 12 o'clockலேருந்தே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கஸ்டமர்ஸ் வந்து 30 இயர்ஸாக சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க. மார்னிங் வந்து 12 o'clockலேருந்து நைட் வந்து 10:30 வரைக்கும் இருக்குது. நைட் மார்னிங் இருக்க எல்லா ஐட்டமும் வந்து நைட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மட்டன் பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, எம்டி பிரியாணி இருக்குது, எக் பிரியாணி இருக்குது. மட்டன் பிரியாணி வந்து 160 வரும், சிக்கன் பிரியாணி 120 வரும், எக் பிரியாணி வந்து 100, எம்டி பிரியாணி வந்து 90 rupees வரும். சூப் ஐட்டம்ஸ் வந்து ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா 50 rupees வரும், பார்சலுக்கு வந்து 60 rupees வரும். பேசிக் ரேட் வந்து லாலிபப் இருக்குது, 60 rupees இருக்குது. அப்புறம் வந்து போன்லெஸ் வந்து 120 rupees வரும். பெப்பர் சில்லி இருக்குது, பெப்பர் சில்லி வந்து 120 rupees. 30 years முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த இது. சில்லி சிக்கன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் அப்படியே லைக் ட்ரை ஐட்டம்ஸ் மட்டும் போட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து டிஃபன் ஐட்டம்ஸு மற்ற சைனீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறாங்க. சிக்கன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி இதில் வந்து சீரக சம்பா அரிசி, இந்த சீரக சம்பா அரிசியில் தான் நம்ம எல்லாமே போடுறோம். பீஸ் வந்து அதே மாதிரி பீஸ் வந்து 2 பீஸ் கொடுக்குறோம். பிரியாணி ஒரு 1/2 kg மேலே இருக்குது. ஒரு 1 ton பண்ணுறோம். 1 ton ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி. மட்டன் பிரியாணி வந்து 150 பண்ணுறோம். 150ங்கிற போது அதுக்கு ஒரு 3 பீஸ் மட்டன் பீஸ் வைக்கிறோம். பிரியாணி இருக்குது. அதுக்குண்டான தயிர் சட்னி, குழம்பு எல்லாமே மட்டன் பிரியாணிக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் குழம்பு கொடுக்குறோம். கவரில் வந்து நம்ம எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நாங்கள் வந்து இந்த கண்டெய்னர் பாக்ஸில் தான் வந்து சிக்கன் சூப்பு, மட்டன் சூப்பு, சிக்கன் வறுவல் இந்த மாதிரி இருக்கிற அளவு அதுதான் பண்ணுறோம். கிரில் சிக்கன் வந்து பாயில் கவரில் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். பட்டர் கவர், சில்லி சிக்கன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் கவரில் கொடுக்குறோம். எங்கள் கடை வந்து எல்லா நாளில் வந்து ஃபுல் ஒர்க்கிங் டே தான். தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் ஒரு 2 நாள் லீவ் விடுவோம். மற்றபடி எனி டைம் வருஷம் பூரா எங்கள் கடை இருக்குது. மதியம் 12 மணியிலிருந்து இரவு வந்து 10-11 மணி வரைக்கும் இருப்போம். இப்போ டைனிங் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டைனிங் அந்த மாதிரி இருக்குது. அந்த ஃபாலோ பண்ணிட்டு இதே வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது நம்ம. ஏன்னா கஸ்டமர் வந்து நிறைய உங்களுக்கு நமக்கு வந்துட்டு இருக்கிறனால நம்ம வந்து இருக்கிற கஸ்டமருக்கு வந்து நல்ல முறையாக திருப்தியாக கொடுக்கலாங்கிறதான். நாங்கள் ஸ்விக்கி, ஸ்மோட்டோ அந்த மாதிரி கம்பெனிகளுக்கும் கூட யாருக்கு நாங்கள் ஆர்டர் எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய பொருள் வந்து ஃபோன் ஆர்டரில் மற்றவங்கள நாங்கள் யாருக்குமே கொடுக்குறதில்ல. நேரடியாக வந்து இங்கே வர்றவங்களுக்கு தான் நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். வெளியில் கொடுக்கும்போது அதனுடைய தரம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் ஸ்விக்கி, ஸ்மோட்டோ அந்த கம்பெனியெல்லாம் வந்து நாங்கள் என்ன கேட்டாங்க, நாங்கள் யாருக்குமே பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் வந்து எங்களுடைய இது கஸ்டமர் நேரடியாக வந்து வரவங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்து நல்ல முறையாக பண்ணிட்டோம். நன்றிங்க.